friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா பென்சில்ல இருந்து எப்படி நம்ம சால்டரிங் அயன் செய்யலாம்ங்கறத பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்கிறதுக்கு முன்னாடி இந்த பிளேஸை பார்க்கலாம் வாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு பென்சிலை எடுத்துக்கலாம். இதோட முனைய 1/2 இன்ச் இருக்கிற மாதிரி சீவிக்கலாம். ஒரு பிட் ஒயர்ல இருந்து இந்த மாதிரி 2 காப்பர் கம்பியை எடுத்துக்கலாம். ஒரு கம்பியை பென்சிலோட முனையோட கீழ் சைடில் இந்த மாதிரி சுற்றி முறுக்கிக்கலாம். இன்னொரு கம்பியையும் பென்சிலோட முனையில் சுற்றிக்கலாம். நாம யூஸ் பண்ண யூஎஸ்பி சார்ஜஸ் கேபிளை எடுத்து இந்த சைடில் கட் பண்ணிக்கலாம். இதில் 4 ஒயர் இருக்கும். இதில் பிளாக், ரெட் ஒயரை தவிர மீதி 2 ஒயரையும் வெட்டிக்கலாம். இந்த 2 ஒயரையும் பென்சிலோட முனையில் இருக்கக்கூடிய காப்பர் கம்பியில் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். இன்சுலேஷன் டேப்பை கொண்டு பென்சிலை சுற்றி ஒட்டிக்கலாம். இப்போ யூஎஸ்பி கேபிளை சார்ஜரில் ஜாயின் பண்ணி சுவிட்சை ஆன் செய்கிறோம். ஓகே, இப்போ இது நல்லா ஒர்க் ஆகுது. இதை வச்சு நாம் சால்டரிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புது வீடியோக்குள்ள புது பிளேஸ்லாம் பார்க்கணும்னா எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு பிளேஸில் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.